எங்கங்க எங்க வெளியில கிளம்பிட்ட மாதிரி தெரியுது. நான் வெளியே போயிட்டு வரேன். சரி போயிட்டு வாங்க. அச்சோ செல்வி, உங்கள் அப்பா மாஸ்க் மறந்துட்டு போயிட்டாருமா. கொஞ்சம் போய் கொடுத்துட்டு வா. சரிம்மா, நான் போயிட்டு வரேன். மாஸ்க் படம் வராது, இவர் உடம்புல நான் பூந்துக்கலாம். அப்பா அப்பா நில்லுங்க நில்லுங்க. என்னம்மா செல்வி இவ்வளோ தூரம்? மாஸ்க் இந்தாங்க அப்பா. மாஸ்க்லாம் வேணாமா, நான் பக்கத்துலேயே போகிறேன். அப்போ நீங்கள் மாஸ்க் போட்டுக்கிட்டு போனால் தான் நம்மலாம் கொரோனாவிலேருந்து தப்பிக்க முடியும். சரி நீ சொல்கிற, நான் போட்டுட்டு போகிறேம்மா. சரி நான் வீட்டுக்கு போகிறேன்ப்பா. சின்ன பொண்ணு நம்ம பிளானை சொதப்பிச்சு. சரி வேற ஏதாச்சும் அடிமை சிக்குதான்னு பார்க்கலாம்.